ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நீனல்ஸ் விசிட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு டே அவுட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஓட்டு போட்டு முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கு போயிருப்பீங்க. நாங்கள் அப்படியே அவுட்டிங் போகலான்னு கிளம்பி வந்துட்டோம். நாம் இப்போ எங்கே போக போகிறோன்னா, ஊட்டியிலேருந்து 24 கிலோமீட்டரில் இருக்கிற மஞ்சக்கொம்பன்ற இடத்துல நாகராஜர் திருக்கோவில் இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். இதுதான் அந்த நாகராஜர் திருக்கோவில். என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போது நம்ம கீழே பார்க்குறது நாகராஜர் கோவில், மேலே இருக்கிறது அம்மன் கோவில். நாகராஜர் கோவில் ரொம்ப விசேஷங்க. இங்கே குழந்தைக்காகவும் வண்டி பூஜைக்காகவும் நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி மேலே அம்மன் கோயிலும் நல்ல விசேஷமான கோவில் இது. அமாவாசை அன்னைக்கு இங்கே பக்த ஜனங்கள் நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி மே 1ஆம் தேதி குண்டம் நடக்கும். இப்போ குண்டத்துக்கான ப்ரிப்ரேஷன் தான் நடந்துகிட்ருக்குது. மே 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல் க்ரௌடாக இருப்பாங்க. நல்லா பார்க்குறதுக்கு நிறைய கடைங்க, அப்புறம் எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற மாதிரி பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்க இந்த இடம் மே 1ஆம் தேதியும் அமாவாசை அன்னைக்கும் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இன்றைக்கி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. மஞ்சக்கொம்பைக்கு நாங்கள் வருஷத்தில் 4 to 5 டைம் வந்துடுவோம். ஏன்னா இங்கே வர வழி ஃபுல்லாக உங்களுக்கு டீ எஸ்டேட்டு, சைட் சீனு, அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக காட்டேஜஸ்ஸு, ஃபாரஸ்ட்டு, அந்த மாதிரி 2 சைடும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஊட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நேச்சரை விரும்புகிற ஆளாக இருந்தால் இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி இது சிட்டி அவுட்ரு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கடைங்க அதிகமாக இருக்காது. கைகாட்டி, காத்தாடி மட்டும் அப்படின்ற 2 இடத்துல தான் கடைங்க இருக்கும். இங்கே டீ குடிச்சிக்கலாம், சின்ன ஹோட்டல்ஸ் இருக்கும், சாப்பாடு வாங்கிக்கலாம். மற்றபடி இங்கே இன்சைட் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு டீ எல்லாம் கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது லாவெண்டர் ட்ரீ. ஏப்ரல் மே மாதத்தில் வந்தீங்கன்னா நல்லா பூத்து அழகாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இந்த கோயிலோட ஃபுல் வியூ உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இந்த லாவெண்டர் ட்ரீ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது மேலே கோவிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ட்ரன்ஸ் காமிச்சோம் இல்லைங்களா, அந்த என்ட்ரன்ஸ் இப்படி இருக்குது. ஒரு வர்த்தான பிளேஸுங்க விசிட் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஃபுல் வியூ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது நாகராஜர் கோவில், முன்னாடியே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதுதான். ஆளுங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க, குண்டத்துக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது அம்மன் கோயிலுக்கு போகிற வழி. ஃபுல்லாக பாருங்கள், சுற்றி டீ எஸ்டேட் தான் இருக்குது உங்களுக்கு. ஃபுல் வியூவும் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நாங்கள் கோயிலேருந்து திரும்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். திரும்பி வர வழியில் நிறைய மங்கீஸ் இருக்குங்க. இங்கே பார்த்துட்டு சீனரி, வண்டியை ஸ்டாப் பண்ணி சீனரி பார்த்துட்ருக்கோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு மங்கீஸ் பார்த்திங்களா, நிறைய மங்கீஸ் பார்க்கலாங்க இங்கே சுற்றி. பார்த்துட்டு ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி மோர் நேச்சர் வீடியோஸ்க்கு நீனல்ஸ் விசிட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.